ஹாய், நான் விஸ்வாஸ் ஆல்வுட் 360 விஸ்வாஸ் விஸ். இன்றைக்கி நம்ம டைரக்டர் நெல்சன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்கிற ஜெயிலர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மலையாளத்துலேருந்து மோகன்லால், தெலுங்குலேருந்து சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜாக்கி ஷெராப் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணன் அண்டு தமன்னா, யோகி பாபு, சுனில், கிங்ஸ்லின்னு, வசந்த் ரவி அண்டு இந்த சுட்டி குழந்தை ரித்விக் இருக்கானே யூடியூப்பில் கலக்கிறானே அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுருக்கமாக சொல்லலாம், பாட்ஷா 2 அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாட்ஷா படத்தை செகண்ட் பார்ட்டாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் இந்த படம் இருக்குது. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ரஜினிகாந்தோட பையன் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கார். அவர் வந்து ஒரு சிலை கடத்தல் கும்பல்கிட்ட மாட்டிக்கிறாரு. ஒரு விசாரிக்க போகிறப்போ வந்து மாட்டிக்கிறாரு. மாட்டிட்டு அவரை வந்து கொலை பண்ணிடுறாங்க. யார் கொலை பண்ணுறா, எதனால் கொலை பண்ணுறாங்க, ஏன் நம்ம பையனுக்கு இப்படி ஆச்சு சொல்லிட்டு ரஜினிகாந்த் ஜெயிலராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் அவர் தன்னோட பையனை தேடி போகிறாரு. அதுக்கப்புறம் நடக்கிற ட்விஸ்ட்டு தான் இந்த படத்தோட கதை. மிகப்பெரிய கதைலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து சாதாரணமாக நம்ம தமிழ் சினிமாவில் எடுக்கப்பட்ட பல கதைகள் இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த கதையை வந்து எடுத்துருக்கார் நம்ம நெல்சன் அவரோட பாணியில் எடுத்துருக்காரு. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பிளாக் ஹியூமர் காமெடின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இந்த படத்தை டாக்டர் கோயில் கோலமாவு கோயிலா அந்த மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்காரு நெல்சன். இந்த படத்தோட ப்ளஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ளஸ்லேருந்து வருவோம். இந்த படத்துக்கு ப்ளஸ் வந்து ரஜினிகாந்த் தாங்க. ரஜினிகாந்த் தான் இந்த படத்தோட முழு கதையுமே தாங்கி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தாங்கி நடிச்சிருக்கான்றதும் இந்த ஒரு ஃபஸ்ட்டு பில்லரே அவர் தான். அவர் சுற்றி தான் கதை நகருது. அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்பவும் மெனக்கட்டு ஒரு பழைய பாணி, அதாவது என்னை கேட்டால் எந்திரனுக்கு அப்புறம் பேட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல படத்தில் ஒரு நல்ல எல்லா விதமும் சென்டிமெண்ட்டு, ஆக்ஷனு, காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பரிணாம இதுலேயும் வந்து கலக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு நடிப்பு, தன்னோட நடிப்பு திறமையை காட்டுறதுக்கான ஒரு கதை களமாக இந்த படம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. ரஜினி தான் முழு படத்தையுமே வந்து தன் தோளில் சுமந்து கொண்டு போகிறாரு. அந்தளவுக்கு சூப்பராக ஆக்ஷன் காட்சிகள்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காரு. ஏன்னா 72 வயசாகுது, நம்பவே முடியல அந்தளவுக்கு வந்து. ஏன்னா அவரோட ஸ்டைலு, அவரோட ஆக்ஷன் காட்சிகள்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஏன்னா இந்த படத்துலேயும் வந்து தன்னோட ஆக்ஷன் காட்சிகளும் சரி, தன் பையனை நினச்சி ஒரு ரம்யா கிருஷ்ணன்ட்ட சொல்லி ஒரு கண் கலங்குவார், அந்த சீன்லாம் வந்து சூப்பராகவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரஜினிகாந்த் இந்த படத்தில் மெயின் பில்லராக எனக்கு தெரியுது. அந்தளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நெல்சனுக்கு போன படமான பீஸ்ட், அதாவது விஜய் நடித்த படம் வந்து அந்தளவுக்கு கை கொடுக்கல, சுமாராக தான் போச்சு. அந்த படம் வசூலில் வின் பண்ணியிருந்தாலும் படம் அந்தளவுக்கு யாருக்குமே பிடிக்கல அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அந்தளவுக்கு பீஸ்ட் மாதிரி கொண்டு வந்துடுவாரோ இந்த படத்தை, ஜெயிலர் படத்தை அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா ரஜினிக்கும் வந்து கடைசியாக பண்ண அண்ணாத்த படம் வந்து அந்தளவுக்கு பெருசாக ஹிட் ஆகலாம். அதனால் இந்த படத்தை வந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி நெல்சனை வந்து பீஸ்ட்டை வந்து தோல்வி படமாக முடிஞ்சிருச்சு, இந்த படத்தை எப்படி எடுத்து கொடுக்க போகிறாருன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு இல்லை. நெல்சனுக்கும் வந்து இது வந்து வாழ்வா சாவா போராட்டமான ஒரு கதை தான், ஒரு படம் தான் இந்த படம். ஏன்னா நெல்சன் இந்த படத்தை ஜெயிக்கலாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுருவாங்க. ஆனால் அந்த பரவாயில்ல, நெல்சன் வந்து கதை வந்து அதர பழசான கதை அப்படின்னாலும் திரைக்கதையில் வந்து ஜெயிச்சிருக்காரு மனுஷன். திரைக்கதையில் வந்து சூப்பராகவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு நெல்சனுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் நம்ம அங்கே சொல்லிடலாம். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததான் நான் வந்து இந்த படத்தில் ப்ளஸ்ஸாக பார்க்குறது, அடுத்து ஒரு பில்லர், ஒரு தூண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை கொடுக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக். அனிருத் மியூசிக் வந்து சாங்ஸ் சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்டு மியூசிக்கு சூப்பராக எனக்கு சில இடங்கள் நல்லா இல்லை அப்படின்னாலும் பல இடங்களில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு நம்ம அனிருத். அடுத்த தலைமுறை அப்படின்னு பார்த்தா ஏஆர் ரஹ்மானுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு இளையராஜா, அடுத்தது ஏஆர் ரஹ்மான், அதுக்கப்புறம் வந்து நிறைய மியூசிக் டைரக்டர் வந்தாலும் இன்றைக்கி காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அனிருத் மியூசிக் இல்லாமல் படமே வராது அப்படின்ற மாதிரி, அதாவது மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடிக்கிற படங்கள் வராது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பரவாயில்ல, அனிருத் வந்து ஒரு அடுத்த தலைமுறைக்கு அவர் ஏற்ற மியூசிக் டைரக்டராக வருவார் அப்படின்னு நம்பலாம். அந்தளவுக்கு படத்தில் நல்லாவே மெனக்கட்டு கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோகன்லால், அடுத்தது சிவராஜ்குமார், இவங்கெல்லாம் வர சீன்களை வந்து ஒரு சில சீன்களே வந்தாலும் வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. மோகன்லால்னால்
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த படத்தில். மோகன்லால் மைண்ட்லேயே நிற்கிறாரு. அதேமாதிரி சிவராஜ்குமார், அதுமாரி வசந்த் ரவி, ரம்யா கிருஷ்ணன் அண்டு யோகி பாபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாளமே வந்து சூப்பராக அவங்கவுங்களுக்கு கேரக்டர் கொடுத்து அப்படின்னு நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரனா வர அந்த ரித்திக் பையன் அவனும் கூட நல்லாவே நடிச்சிருக்கான். சூப்பராக நடிப்பு திறமையாக அவனுக்கு சின்ன வயசுலேயே அருமையாக ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னே சொல்லலாம். அதுமாரி யோகி பாபு அண்ட் ரஜினி வர காம்போ சீன்களை வந்து நல்லாவே அப்ளாஸ் அள்ளுது. நல்லா விசில் அடிக்கிற அளவுக்கு சூப்பராகவே கொண்டு போயிருக்காரு. அந்த திரைக்கதை எழுதியிருக்காரு நெல்சன். அதை விட முக்கியமாக ஒரு படத்துக்கு வந்து வில்லன் கேரக்டர் வந்து சூப்பராக இருக்கணும். அந்த வில்லன் கேரக்டர் நல்லா கதையை வந்து எழுதிட்டோம் அப்படின்னா அந்த படம் ஹிட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு 99% உண்டு. அதுமாரி இந்த படத்தில் வில்லன் கேரக்டரில் விநாயகம் நடிச்சிருக்காரு. இவர் ஒரு மலையாள ஆக்டரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திமிரு படத்தில் கூட தாங்கி இவர் நடிச்சிருப்பார், அந்த அக்கான்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து இந்த விநாயகம். இந்த ஒரு மிரட்டலான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொடூரமான வில்லனாக வந்து இந்த படத்தில் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. ஒரு ஹீரோ எந்த அளவுக்கு வசதியாக காட்டுறோமோ அந்த மாதிரி வில்லனையும் வசதியாக காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கட்டு அவருக்கு ரைட்டிங் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நெல்சன் வந்து வில்லன் வந்து பயங்கரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு விநாயகமும் ஒரு நாம் பார்க்குறதுக்கு பயப்படுற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் விநாயகம் நடிச்சிருக்காரு. ஆசிட்டில் மூழ்கி அடித்து கொள்வது, சுத்தியால் அடித்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து சூப்பராகவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நல்லாவே நடிச்சிருக்காரு விநாயகம். கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து வில்லன், அதாவது ஹீரோவுக்கு ஆப்போசிட்டாக வில்லன் எந்த அளவுக்கு டெரராக இருக்கணுமோ அந்த அளவுக்கு டெரராகவே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி, ஒளிப்பதிவு வந்து சூப்பராக, ரஜினியை வந்து நல்லா அழகாக காமிக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கட்டுருக்காங்க. அவர் ஆக்ஷன் காட்சிகள் நடிக்கிறதுக்கும் கேமரா மேன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ரஜினி சும்மா சொல்லக்கூடாது, ஆக்ஷன் காட்சிகளை பின்னி பெடல் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நல்லாயிருக்கு படம் பார்க்குறதுக்கு. இன்னும் நிறைய ப்ளஸ் இந்த படத்தில் இருக்குது. ரஜினி படம்னாலே வந்து எனக்கு அப்புறம் பேட்டைக்கு அப்புறம் வந்து பார்த்தா இந்த படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பாட்ஷாவை வந்து செகண்ட் பார்ட்டாக எடுத்தால் எப்படி இருக்கும், அப்படியா இந்த படத்தை நான் பார்க்குறேன். அண்ணாமலை அண்டு படையப்பா இந்தமாரி அவரோட படங்கள், நிறைய படங்களை வந்து ஒரு காப்பி அடித்து அதுலேருந்து கதைகள்லாம் எடுத்து இப்போ நடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஓரளவு சொல்லப்போனால் பாட்ஷா 2 படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் இருக்குது. இந்த படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது. இன்னொரு ப்ளஸ் சொல்ல மறந்துட்டேன், இடைவெளிக்கு முன்னாடி வர அந்த காட்சிகள் வந்து செம்மையாக இருக்குது. நீங்கள் சொல்ல முடியல, நீங்கள் படத்தை பாருங்கள். அதேமாதிரி இடைவெளி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வர காட்சிகளும் வந்து கிளைமேக்ஸ் சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸு. அதேமாதிரி இடைவெளிக்கு முன்னாடி வர ஒரு திருப்பம் அந்த படத்துக்கு அதுதான் முக்கியமான ஒரு திருப்பம். அந்த திருப்பம் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நல்லாவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நம்ப முடியாத ஒரு விஷயமா பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதுதான் அந்த ப்ளஸ்ஸு. அடுத்து நம்ம மைனஸ்க்கு வருவோம். மைனஸ்னு பார்த்தா எனக்கு வந்து சில விஷயங்கள் நிறைய லாஜிக் மீறல்கள் நிறைய இந்த படத்தில் இருக்குது. இது ஒரு கமர்ஷியல் சினிமாவாக இருந்தாலும் ரஜினி படமாக இருந்தாலும் நிறைய லாஜிக் மீறல்கள் இருக்குது. அது வந்து அங்கங்கே பிட்டாக வந்து நிறைய லாஜிக் மீறல் இருக்குது. அது வந்து எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அந்த இடைவேளை முடிஞ்சு அடுத்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து படம் நல்லாயிருக்கு, நல்லா தூக்கி பயங்கரமாக போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து காமெடி பண்ணுறன்ற பேரில் ஒரு 30-40 நிமிஷத்தை வந்து படத்தை வீணாக்கிறாங்க. அது ஃபுல்லாகவே கட் பண்ணியிருந்தாலும் ஒரு 2-2.5 மணி நேரமாக அந்த படம் வந்திருக்கும். அப்படி இருந்தால் கூட படம் நல்லா ஆரம்பித்தது. அது எப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே படம் போகிறதே தெரியல. அதுமாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 30-40 நிமிஷம் வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் நல்லாயிருக்கு. அந்த 30 நிமிஷத்தை கட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் நல்லா பெட்டராக வந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. செகண்ட் ஹாஃபில் எதுக்கு எவ்வளோ காமெடி வச்சுருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அது தேவையில்லாமல் கட் பண்ணியிருந்திருக்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி அது கட் பண்ணியிருந்தால் இன்னும் படம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதேமாதிரி ரஜினிக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வரும். அதாவது 70-80களில் ரஜினி எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி காட்டுறதுக்காக மெனக்கட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அவர் வந்து க்ளீன் ஷேவ் பண்ணால் இப்போலாம் எடுப்படல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வயசாகிடுச்சு, 72 வயசாகிடுச்சு. அங்கங்கேயும் அவரோட வயசான தோற்றங்கள் தெரியுது. பழைய ரஜினி மாதிரி கொண்டு வரணுன்றதுக்காக சில பல சிஜி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இந்த படமும் நல்லா இருந்திருக்கும். அதேமாரி வந்து வலுக்கட்டாயமாக இந்த மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராஃப் இவங்கெல்லாம் வர்றது வந்து கதையில் வந்து ஒரு திணிச்ச கேரக்டர் மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இவங்க ஒரு பேன் இண்டியா படமாக கொண்டு வரணுன்றதுக்காக பக்கத்து ஸ்டேட்டில் தான் கொண்டு வந்து நடித்தாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்லேயும் படம் ஓடுன்றதுக்காக கொண்டு வந்து அவங்களுக்காக கதையை வந்து திணிச்சு எழுதுன மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் நடித்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய நட்சத்திர படம் நடித்தா அந்த படம் ஓடும், பேன் இண்டியாவாக இருக்கும். ஏன்னா ரஜினிக்காக தான் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. ரஜினி படம்ன்றதால மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்றது நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரியுது. நமக்கு பார்க்கும்போதே புரியுது. அதேமாதிரி இவங்களாம் வந்து
அவங்கவுங்க மொழியில் வந்து பேசிட்டு வராங்க. அது வந்து நம்ம டப்பிங் படம் பார்த்த மாதிரி, சில சீன்கள்லாம் டப்பிங் படம் பார்த்த மாதிரியான ஒரு உணர்வை வந்து நமக்கு தருது. அதை மறுப்பதற்கு இல்லை. அதே மாதிரி சாங்ஸ், காவால சாங் எந்த அளவுக்கு ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியும். நிறைய உலகம் முழுக்க அந்த காவால சாங்கை வச்சு மீம்ஸ் போடாதவங்க கிடையாது, இன்ஸ்டாவில் ரீல் போடாதவங்க கிடையாது. அந்தளவுக்கு காவால பாட்டு வந்து நல்லா ரொம்ப ரீச் ஆச்சு மக்கள்கிட்ட. ஆனால் அதை வந்து வீடியோவாக, அதாவது தேட்டரில் போய் பார்க்குறப்ப விஷுவலாக நல்லா இருந்தது அப்படின்னு கேட்டால் அது அந்தளவுக்கு எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்றதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுமாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸ் நல்லா இருந்தாலும் எனக்கு சில விஷயங்கள், இந்த லாஜிக் மீறல்கள் வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு சரிப்பட்டு வரல, எனக்கு தோணலை. ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பில் வந்து ரஜினிகாந்த் இருந்தார். அண்ணாத்துக்கு அப்புறம் வந்து பெருசாக வந்து எதிர்பார்க்கப்பட்ட படம் இது. அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் எனக்கு தனிப்பட்ட முறையில் தோணுது. ஏன் அப்படின்னா கமல்ஹாசன் ரொம்ப நாள் கழித்து விக்ரம் அப்படின்ற படத்தை ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தார். யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஹிட்டு கொடுத்தார் இல்லையா? அந்த கடமை வந்து ரஜினிக்கு இருந்துச்சு. நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. விக்ரம் அளவுக்கு இந்த படம் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆக மொத்தம் இந்த படத்தை நீங்கள் ஏன் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்த் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் ஆக்ஷன், காமெடியாக இருக்கட்டும், சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், சென்டிமெண்ட் காட்சிகளாக இருக்கட்டும், நல்லாவே நடித்து ஸ்கோர் பண்ணியிருக்கார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் ஒரு நல்ல நடிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கேற்ற கதைக்களம் யார் எந்த டேரக்டரும் கொடுக்க மாட்டாங்க, அவரை வீணாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தனிப்பட்ட முறையில் தோணுது. இந்த படத்துக்கு என்னுடைய மார்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 மார்க் அவுட் ஆஃப் 10, 10க்கு 7 கொடுக்குறேன். இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், படம் நல்லாவே இருக்குது. ஒரு முறை தாராளமாக பார்க்கலாம். ரஜினி ரசிகர்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். தூக்கி வச்சு கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றவங்களுக்கு இந்த படத்தை வந்து, ஏன்னா இந்த வீக்கில் வந்து எந்த படமும் வரலன்றதால நீங்கள் போய் தாராளமாக இந்த படத்தை போய் ஜெயிலரை பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு ரிவ்யூவோடு சந்திக்கிறேன். நான் விஸ்வா, ஆல்வுட் 360 விஸ்வாஸ். பாய்.